இந்த வீடியோ ரொம்ப நாளாக நான் போடணுன்னே இருந்தேன். என்னென்னா இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ தான். இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயில் வந்து எவ்வளோ க்ரீப்பர்ஸ் வச்சுருக்கோம் அப்படிங்கிறது. ஏன்னா இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயில் வந்து பார்த்திங்கன்னா புஷ் ட்ரீயாக ஃபுல்லாக க்ரீப்பர்ஸாக ஏறுது பாருங்கள். அந்த க்ரீப்பர்ஸ் எல்லாம் என்னென்ன க்ரீப்பர்ஸ்னு சொல்லணும் அப்படின்னு தனி வீடியோ இதுக்காகவே போட்டிருக்கேன். என்னென்னா இது ஃபுல்லாக வந்து ஒயிட் சங்குப்பூ. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் சங்குப்பூ. இங்கே பாருங்கள் எப்படி அடர்த்தியாக எவ்வளோ புஷ்டியாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து இப்போ ஒயிட் சங்குப்பூ, ப்ளூ சங்குப்பூ மேலே எப்படி ஏறி இருக்குது பாருங்களேன். அந்த எண்டு வரையும் இருக்கும். நான் ஜூம் போகிறேன் பாருங்கள். அந்த எண்டு வரையுமே வந்து ஃபுல்லாக அந்த சங்குப்பூ, எல்லோ ஃப்ளவர்ஸ், ஃபுல்லாக க்ரீப்பர்ஸ் வச்சுருக்கோம் நாங்கள். ஸோ இது எங்கேயுமே இந்த மாதிரி க்ரீப்பர்ஸ் பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படியே அழகாக அப்படியே பூத்து குலுங்கும். எல்லா கலர்ஸ், எல்லோ கலர் பூ இருக்குது. நிறைய க்ரீப்பர்ஸ் கூட வச்சுருக்காங்க எங்கள் அம்மா. அதில் வந்து ஆரஞ்சு கலரில் ஒரு க்ரீப்பர் பூக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. இப்போ பாருங்களேன்.